சொல்லு ப்ரோ. யாரையா பாட்ல இன்வைட் பண்ணது ப்ரோ? மேட்ச் இது போட்டா ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ பாட்டுன்றீங்க ப்ரோ? இருக்குதான்ட்டு ஒரு காஸ்டியூம் தான் ப்ரோ இது. ப்ரோ ஒரு காஸ்டியூம் கூட எப்படி ப்ரோ கூட்டி போறது? ப்ரோ ஒரே மேட்ச் மட்டும் எடுத்துன்னு போங்க ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ. ஒரே மேட்ச் ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ பாட்டுன்றீங்க? ப்ரோ என்ன ப்ரோ பாட்டுன்றீங்க? உங்களுக்கு ப்ரோ காஸ்டியூம் இருந்தாட்டுன்னு போறீங்க ப்ரோ? காஸ்டியூம் இருந்தாட்டுன்னு போறீங்களா ப்ரோ? ஆமா ப்ரோ காஸ்டியூம் இருந்தா தான் ப்ரோ. ப்ரோ என்கிட்ட ஓல்டு கோல்ட் ராயல் ஒன்று எத்தனை வரேன் ப்ரோ? இருங்க ப்ரோ வெயிட் பண்ணுங்க ப்ரோ. என்ன ப்ரோ இதான் ப்ரோ என்கிட்ட கோல்ட் ராயலு. என்ன ப்ரோ உங்களுக்கு ட்ரெஸ் இருந்தால் தான் ஸ்கின்னு ஏன் ப்ரோ பார்க்க